ஒரு பொருள் பன்மொழி பகுதி 2. பகுதி 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இதுல ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பத்தி பார்ப்போம். கடல் அப்படின்னா அழுவம், ஆழி, முன்னீர், ஆர்கலி, அரலை, உறவு நீர், துறை, புணரி, உழுவம், சாகரம், நரலை, பறவை, உவா, பவ்வம். இதெல்லாமே கடலை குறிக்கக்கூடிய சொற்கள். அடுத்து நெருப்பு, தணல், கனல், கனலி, தணல், தீதழல், கங்கு, நெகிழி, அழல். மிகுதி, சால, தவ, நனி, கூர், களி. அடுத்து பேசு, கூறு, விளம்பு, மொழி, இயம்பு, உரை, நவிலுதல். குழந்தை, குளவி, பிள்ளை, மகவு, சேய், சிசு, மழலை. உலகம், பார், வையம், வையகம், நானிலம், தரணி, புவி, ஞாலம், தாரணி. சோறு, அடிசில், அமலை, அயினி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, பதம், துற்றி, பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி. அடுத்து புலி, வேங்கை, மரம், உழுவை. ஆதி, தொடக்கம், முதல், ஆரம்பம், துவக்கம். காற்று, வளி, தென்றல், பவனம், மாருதம், ஊதை, கொண்டல். அடுத்து குதிரை, பரி, அசுவம், புரவி, அயம், மரம். அடுத்து மேகம், முகில், மஞ்சு, கொண்டல், தளி, கொன்மு. அடுத்து தேன், மது, கல், வேரி, தேரல், நரவு, சுவை, முருகு. இந்த வார்த்தைகள் எல்லாம் தேனை குறிக்கும்.